ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் சத்தம் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இங்கே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே 38 வருடமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனிதனை சந்திக்கிறார். அவனிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? 38 வருடமாய் ஒரு மனிதன் வியாதியில படுத்திருக்கிறான். அவனிடத்தில் வந்து சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டால் அவனுக்குள்ளே எத்தனை ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் அந்த வியாதியஸ்தன் என்ன சொல்லுகிறான் என்றால், 7வது வசனத்தில், அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். பாருங்க, இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கேட்குறார், நீ 38 வருடமா வியாதியில் இருக்கிறியே, வெகு காலமாக வியாதியஸ்தனாக இருக்கிறியே, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்ட பொழுது அவனுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த மன குமுறலை அவன் வெளிப்படுத்துகிறான். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. ஏனென்றால் அவன் இருக்கிற இடம் ஒரு குளத்தின் கரை. அந்த குளத்தினுடைய மகிமை என்னவென்றால், எப்போது ஒரு முறை தேவதூதன் வானத்திலிருந்து இறங்கி வருவான், அந்த குளத்தை கலக்குவான். அப்பொழுது யார் முதல்ல போய் இறங்குறாங்களோ, எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் சரி, அவர்கள் சுகம் அடைவார்கள். அப்படி மகிமை நிறைந்த அந்த குளத்தின் கரையில அந்த வியாதியஸ்தன் இருக்கிறான். எத்தனையோ முறை தேவதூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்திருப்பான், குளத்தை கலக்கியிருப்பான், எத்தனையோ பேர் சுகமடைந்து போயிருப்பார்கள். ஆனால் இவன் 38 வருஷமா வியாதியில் இருக்கிறான். ஒவ்வொரு முறையும் தேவதூதன் வந்து கலக்குகிற பொழுது, சுகமடைந்து போகிற பொழுது அவனுடைய மனது எவ்வளோ பாதிப்பு உண்டாயிருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனால்தான் இயேசு கிறிஸ்து அதை அறிந்து, இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு கிறிஸ்து கேட்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு யாரை பற்றியும் எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவருக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. அவன் 38 வருஷமாக கரையில் இருந்து, எப்போ அந்த குளம் கலக்கப்படும், எப்போ நான் அதுக்குள்ளே போய் இறங்குவேன், எப்போ சுகமடைவேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கம். எத்தனையோ நாள் அவன் அழுதுருப்பான், எத்தனையோ நாள் கண்ணீர் வடிச்சிருப்பான். எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, நான் என்ன செய்யட்டும் என்று அவன் எத்தனையோ நாட்கள் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதிருப்பான். இதெல்லாம் இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டே இருந்து ஒரு நாள் நேரடியாகவே அவனை சந்திப்பதற்கு இறங்கி வந்து விட்டார். வந்து பேசுகிற பொழுது அவனுடைய மனசில் இருக்கிற அந்த பாரத்தை இயேசு கிறிஸ்துவிடத்தில் இறக்கி வைக்கிறான். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. ஆண்டவர் சொல்றார், உதவி செய்வதற்கு நான் இருக்கிற மகனே, உன்னை உண்டாக்கின தேவன் நான், உன்னை படைத்த தேவன் நான், நான் இருக்கிறேன் மகனே என்று இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். எத்தனை ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும், எத்தனை ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் நிதானித்து பாருங்க. அந்த நிகழ்ச்சியை, அந்த சம்பவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. 38 வருடமா வியாதியில கிடக்கிறான். உதவி செய்வதற்கு யாரும் இல்லை.
மனைவி இருந்திருப்பார்கள், ஆனா உதவி செய்ய வரல. பிள்ளைகள் இருந்திருப்பார்கள், உதவி செய்ய வரல. உற்றார் உறவினர்கள் இருந்திருப்பார்கள், உதவி செய்ய வரல. யாருமே உதவி செய்ய வராத அந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து தானாகவே இறங்கி வந்து அற்புதத்தை நடப்பிக்கிறார், அதிசயத்தை நடப்பிக்கிறார். அந்த இடத்துல பெரிய ஒரு மகிழ்ச்சி அவனுக்கு உண்டானது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த வியாதியஸ்தனை போல நீங்க இருக்கிறீங்களா? ஐயோ, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, என் மனைவி எனக்கு உதவியா இல்லை, என் கணவன் எனக்கு உதவியா இல்லை, என் பிள்ளைகள் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் என்ன செய்வது ஆண்டவரேன்னு நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்காக. அந்த 38 வருடமாய் படுக்கையில கிடந்த அந்த முடவனை எழும்பி நட என்று சொல்லி எப்படி ஆசீர்வதித்தாரோ, அதே போல இன்றைக்கு உங்களையும் சுகமாக்க இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க வேதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். உங்க கண்ணீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். நீங்க அறை வீட்டுக்குள்ள போய் வடித்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க, அந்த கண்ணீரை அவர் கணக்கிலே வைத்திருக்கிறார். யாரும் இல்லாம வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருந்து ஐயோ எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லைன்னு வேதனைப்படுறீங்க பாருங்க, அதை இயேசு கிறிஸ்து அறிவார். அறிந்துதான் இன்னைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். எப்படி அந்த வியாதியஸ்தனை பார்த்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னாரோ, அதே போல இன்றைக்கு உங்க பிரச்சனை என்ன, உங்க கஷ்டம் என்ன, இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுங்க. அவர் இன்றைக்கு எல்லாவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், அவர் சொன்னதை செய்கிற தேவன். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிச்சயமாகவே இன்றைக்கு அற்புதம் செய்வார். 38 வருடமா வியாதியில கிடந்த அந்த மனிதனை தேடி சென்று இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார். அதே போல இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்வதற்காக வந்திருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே என்னை சுகமாக்கும், இயேசுவே என் பிரச்சனையை மாற்றும், இயேசுவே என் கண்ணீரை துடைத்து என்னை வாழவையும் என்று நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்க நிலைமை இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், நீங்க வடிக்கிற கண்ணீர் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆகையினால இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆகையினால நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்க போகிறேன். என்னோடு இணைந்து நீங்க இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போகிறார். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, 38 வருடமாய் வியாதியஸ்தனாய் இருந்த ஒரு மனிதனை நீரே தேடி சென்று அற்புதம் செய்தீர், அந்த மனிதனுக்கு வாழ்வு கொடுத்தீர். அதே போல இன்றைக்கு யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து செபிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் வாழ்வு கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. எப்படி 38 வருடமாய் வியாதியஸ்தனாய் இருந்தவனை நோக்கி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அற்புதத்தை நடப்பித்தீரோ, அதே போல இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி நீர் அற்புதத்தை நடப்பிக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சுகம் கொடுப்பீராக. எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை உண்டாக்குவீராக என்று செபிக்கிறேன். கண்ணீரோடு, வேதனையோடு, நிந்தனையோடு, அவமானத்தோடு ஏன் வாழ வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரை நீங்க தொடுங்கப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. நீர் ஒவ்வொருவருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.